எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மெல் ஸ்டைல். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த சூப்பர் டெலிஷியஸ் சாக்லேட் ட்ரீட் தான். இது ரொம்ப ஹெல்தி, நம்ம குழந்தைங்களுடைய மெமரி பவரை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் ஈஸியான ஸ்பெஷல் ட்ரீட் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெலிஷியஸ் சாக்லேட் ட்ரீட் செய்கிறதுக்கு ஒரு பவுல் கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கலாம். எந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பிளெயின் சாக்லேட் எடுத்திருக்கேன். நீங்கள் டார்க் சாக்லேட் கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். பட் சுகர் சேர்க்காத சாக்லேட். 2 இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர். ஓகே, இப்போ இந்த டெலிஷியஸ் சாக்லேட் ட்ரீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ண வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் பட்டரை இதில் சேர்த்துடலாம். இந்த பட்டர் அப்படி ஸ்லைட்லி நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு ஸ்பேட்டலா எடுத்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் இருக்குது. ஸோ நம்ம எலும்புகளை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சோர்ஸ் தான் இந்த பட்டர். பட்டர் ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணக்கூடிய எடுத்து வச்சுருக்கிற சாக்லேட்டை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். சாக்லேட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அன்ஸ்வீட்டன் சாக்லேட்டாக இருக்கணும். அதில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்டனர் எதுவுமே ஆட் பண்ணியிருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இந்த சாக்லேட்டை இந்த பட்டர் கூட சேர்ந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அது கூட சேர்ந்து இது கலந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். டார்க் சாக்லேட், பிளெயின் அன்ஸ்வீட்டன் சாக்லேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. லைக் அயன்ஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கூட நிறைய இருக்குது. ரிசர்ச்சில் கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டார்க் சாக்லேட், பிளெயின் அன்ஸ்வீட்டன் சாக்லேட் வந்து நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. அப்புறம் நம்மளுடைய செல்ஸை வந்து இன்ஃப்ளமேஷன்லேருந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுது. ஈவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இம்யூனை கூட நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பியூர் சாக்லேட் வந்து சப்போர்ட்டிவாக இருக்குது. அப்புறம் அன்ஸ்வீட்டன், சுகர், ஆர்டிஃபிஷியல் எதுவுமே ஆட் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய ஹார்ட்டுக்கு கூட இது ஒரு நல்ல ஹெல்த்தை கொடுக்குது. நல்லா கலந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளேக்ஸை இதில் இப்போது ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தேனை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னா 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். தேன் நமக்கு நல்ல ஹெல்தியும் கூட. நம்ம அன்ஸ்வீட்டன் சாக்லேட் தான் எடுத்திருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல இனிப்பு சுவை கொடுக்கறதுக்கும் இந்த ஹனி பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட் கூட இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்க்கு அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வார்ம் ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே கலந்து விட்டுடலாம். இந்த சாக்லேட் மிக்ஸ்சர் நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு பாத்திரம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டின் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கப் கேக் செய்யக்கூடிய பேப்பர் கப்ஸை எடுத்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு கப் கேக் பேப்பர்லேயும் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த சாக்லேட் மிக்ஸ்சரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நார்மல் ஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்து 1 or 2 ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி அழகாக ஃபில் பண்ணிக்கலாம். நான் அப்படியே ஸ்பேட்டுலால தான் ஃபில் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது சூப்பராக சட்டுன்னு நம்ம இதை செய்யலாம். பட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த ஹனி, அந்த க்ரன்ச்சி கார்ன்ஃப்ளேக்ஸ் வித் சாக்லேட் வந்து ஃப்ளேவர் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். 2வது ரொம்ப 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 ஹெல்தி. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லாட்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணுது. இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்டாமினா கொடுக்குது. 2வது இது மெமரி பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த டார்க் சாக்லேட் ட்ரீட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க ஹெல்த்தியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபில் பண்ணியாச்சு. இப்போ டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸை நான் மேலே இப்படி லைட்டாக டெக்கரேட் பண்ணிக்கிறேன். பார்த்த உடனே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது ஒரு ரொம்ப சூப்பர் ஹெல்தியான ஒரு ஸ்பெஷல் ட்ரீட். ஸோ இது சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறுபடியும் உங்கள்கிட்ட செஞ்சு தர கேட்பாங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக இந்த ஸ்பெஷல் நீங்கள் ட்ரீட் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்டாமினாவை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும். 2வது மெமரி பவரை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரீட்டை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம ஒரு 1 hour ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போது 1 ஹவருக்கு அப்புறம் நான் வந்து ஃப்ரீசர்லேருந்து சாக்லேட் ட்ரீட்டை எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக பைட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிளேட்டில் இப்போ எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு நான் எடுத்துடுறேன். உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்குது அப்படின்னா இப்போவே இந்த ட்ரீட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீட், ஒரு ஹெல்தியான ட்ரீட். ரொம்ப ஈஸியாக சுலபமாக உங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலிஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.
புதுசா என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. ஆல்ன்ற பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். இன்னொரு ஸ்பெஷல் வீடியோல உங்கள சந்திக்கிறேன். Until then, bye. Thanks for watching this video.